தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 5 அணைகள் உள்ள மாநிலம். இல்லை, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, குறிஞ்சி, இதெல்லாம் நமக்கு இருக்குது. எல்லாமே கடற்கரை 1050 கிலோமீட்டர் கடற்கரை வச்சுருக்கிறோம். மலைகள், அழகான மலைகள் அங்கே தண்ணியில், இதை நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்மளுடைய சொத்து மட்டும் கிடையாது, வருங்காலத்து சந்ததியினருக்கு நம்ம விட்டு சொல்லலாம். ஒவ்வொருவரும் நம்ம கடமை அது. இன்னொன்று, இந்த உலகம் வந்து நம்மளுடைய சொந்தத்தை கிடையாது, கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இருக்குது. செடி, குருவிகள், பறவைகள், எல்லா மிருகங்கள், அவங்களுக்கு எல்லாம் சொந்தம். அதனால் நமக்கு வந்து we have no right to spoil this world, whatever it is. இது உணர்வுபூர்வம் மனசு. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு இயற்கை, நேச்சர்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த வகையில் தான் எனக்கு இதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். இதெல்லாம் பொக்கிஷமாக வருங்காலத்தில் எவ்வளோ காலங்காலமாக இதில் அனுபவிச்சுட்டு போனோம்.